வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்திங்கன்னா ஸ்வராஜ் கம்பெனி தயாரிப்பான 744 எஃப்இங்கிற டிராக்டர் விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த வண்டியோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு புதிதாக உள்ளவர்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணவும், அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கவும். விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் பார்த்திங்கன்னா 2017 மாடல் வண்டி. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு நல்ல ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது மற்றும் இன்ஜின், கியர் பாக்ஸ், க்ரவுன் போன்றவை தெளிவாக உள்ளது. இந்த வண்டியோட ஆப்ஷன் பார்த்தோம்னா பவர் ஸ்டேரிங் உள்ளது, ஆயில் பிரேக் உள்ளது மற்றும் ரிவர்ஸ் பிடிஓ ஆப்ஷனும் இந்த வண்டியில் உள்ளது. ஸ்வராஜ் 744 எஃப்இயோட மேக்ஸிமம் பவர் பார்த்தீங்கன்னா 48 ஹெச்பி. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் 42 பிளேடு ஹெவி வெயிட் ரோட்டவேட்டரை போட்டு பயன்படுத்திக்கலாம். வண்டி அந்தளவுக்கு சப்போர்ட் பண்ணும். வண்டியோட டயர் கண்டிஷன் பொறுத்தளவுக்கு சுமாராக ஒரு 50% மேலே உள்ளது. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 2600 மணி நேரம் தான் ஓடி இருக்குது வண்டி. டிராக்டரோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்னு பார்த்துட்டிங்கன்னா டாப் மற்றும் பெட்டூக் உள்ளது. இந்த வண்டி பொறுத்தளவுக்கு இன்சூரன்ஸ், டேக்ஸு எல்லாமே கரண்ட்டில் லைவில் தான் இருக்குது. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கொடுமுடிக்கு அருகில் உள்ளது. இந்த ஸ்வராஜ் 744 எஃப்இ டிராக்டரோட கேட்கும் விலை பார்த்திங்கன்னா 4,60,000 கேட்குறாங்க. ஆனால் நீங்கள் நேரில் போய் கண்டிப்பாக குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த ப்ரைஸ் பொறுத்தளவுக்கு ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் சென்று குறைத்து வாங்கிக்கொள்ளலாம். இந்த வண்டி வாங்க விருப்பமுள்ளவர் பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும். இது போன்று விவசாய சம்பந்தமான கருவிகளை விற்க வாங்க நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். சேனலுக்கு புதிதாக உள்ளவர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.